ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வாங்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பைக் எடுக்க போகலாம். அங்கே போயிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பலாம். சிக்கன் ரைஸ் வாங்கணும். அப்புறம் வந்து 2 பார்சல் சிக்கன் ரைஸ், சப்பாத்தி 5 வாங்கணும், பரோட்டா 5 வாங்கணுங்க. போயிட்டு அப்புறம் ஒரு காலிஃப்ளவர் ஒன்று வாங்கணும், ஒரு பூ ஒன்று வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம பைக் இப்போ நிற்குது. வாங்க போகலாம். பைக் எடுத்துகிட்டு போக உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். வாங்க போகலாம். நம்ம இப்போ சிக்கன் ரைஸ் கடைக்கு வந்துட்டோம். ஆர்டரும் சொல்லியாச்சு, 2 சிக்கன் ரைஸ். இப்போ நம்ம இதை போடுறாங்க பார்க்கலாம். சிக்கன்லாம் பீஸ்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. கோஸ் போடுறாங்க. கோஸ், வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, கிரில்லாம் வந்திருக்கு. இந்த மெயின் ரோட்டெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்கன் ரைஸ் இருக்குது. அப்படியே நேராக வந்தீங்கன்னா ஃபுட் ரோட், இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, ஃபுட் ரோட் கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்போசிட் வந்தீங்கன்னா சிக்கன் போட்டாச்சு. ரெண்டு சிக்கன் ரைஸ் வீட்டும். ரைஸ் சூப்பர்ப்பா. இப்போ வந்து ரைஸ் போட போகிறாங்க. 2 ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சீனியாது, மிளகு, அப்புறம் வந்து பேர் சொல்லுவாங்க, அது பேர் தெரியல எனக்கு. சில்லி சாஸ் சொல்லுவாங்க. மிளகு எல்லாம் போட்டாச்சு. ஆர்எக்ஸ் எடுத்துருக்கேன். பறக்குது. ஆர்எக்ஸ் சென்டர் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராக போட்டாங்க. ஓகே, சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்க, ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆதி ஹோட்டலில் வந்து பரோட்டா வாங்க வந்திருக்கோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், 5 பரோட்டா நம்ம பார்சல் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பண்ணுறாங்க. பரோட்டா சுட சுட இருக்கு. டபுள் பேண்ட் போட்டாங்க. நீங்கள் வரணுன்னா ஆதி ஹோட்டல் வாங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பரோட்டா வந்து அங்கே பாருங்க, அங்கே வந்து சிக்கன் ரைஸ் போட்டுருக்காங்க. நமக்கு ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. தூக்கி போடுறாங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சப்பாத்தி வாங்க வந்திருக்கோம். இந்த கடைக்கு தான், பானிபூரி கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த சப்பாத்தி போடுறது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க வந்திருக்கோம். நமக்கு தேவையான காலிஃப்ளவர் பூவும் வந்து நம்ம வாங்கிட்டோம். இப்போ பை உள்ளே வைக்கலாமான்னு பார்க்குறேன். சரி வைப்போம். அப்புறம் வந்து பரோட்டா ஒன்று 15 ரூபாய்ங்க. பரோட்டா ஃபஸ்ட்டு 10 ரூபாவில் இருந்ததுங்க. அது 15 ரூபாய்க்கு நாங்கள்
15 ரூபாயில் திருப்பி வந்து 5 பரோட்டா வாங்கினேன், 75 ரூபா ஆச்சு. கொடுத்துட்டு மீதி வந்து 5 ரூபா சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பரோட்டா ஒன்று கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்க வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். இப்போ நம்ம சிக்கன் ரைஸ் வாங்கியாச்சு, பார்சல் கொட்டலாமா? வாசல் ரெட்டாக இருக்கும். வாவ், செம்மையாக இருக்கு. பா, நல்ல கலராக இருக்குது. சிக்கன் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவல், செம்மையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.